love you too, really, I love you too. Hey guys, நான் பிரகாஷ் பிரகாஷ். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படி பாத்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். சோ இந்த அன்பாக்சிங் என்ன அப்படினு பாத்தீங்கன்னா சோ கூலர் மாஸ்டரோட 550 வாட் பவர் சப்ளை. சோ இந்த பவர் சப்ளையை நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்த வீடியோ லைவ் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து புது ட்ரை ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ ஆக்சுவலாக 2 கேமரா வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ ஆக்சுவலாக இங்கே ஒரு கேமரா இருக்கும். ஸோ இன்னொரு கேமரா இந்த பக்கம் இருக்குது. ஸோ நம்ம வந்து நேராக பேசிகிட்டு இருக்கோம். ஸோ வந்து இந்த ப்ராடக்ட்டை காமிக்கிறதுக்கு இன்னொரு வெப்கேம் வந்து இன்புட் ஒன்று இன்னொரு வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ரெண்டுத்தையும் வந்து புதுசாக நம்ம சேனலில் வந்து ட்ரை பண்ணுறோம். ஸோ அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு வெப்கேமையும் கேமராவையும் யூஸ் பண்ண வரோம். இது வந்து எதில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட மொபைலில் தான் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. அது வந்து Vivo IQ Z3 இப்போ தான் ரீசெண்டாக வாங்கினேன். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ நல்ல குவாலிட்டியாக இருக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். ஸோ வந்து ஃப்ரண்ட் கேமரா எடுக்கிறதுனால கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்குது குவாலிட்டி. ஸோ இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி அன்பாக்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்துலாம் வாங்க. ஸோ ஆக்சுவலாக இதோட ஃபர்ஸ்ட் லுக் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால இது ஓவரால் இதோட வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஒரு நல்ல பாக்ஸு, ஒரு நல்ல கனமான பாக்ஸ். ஆக்சுவலாக இது மேலே எழுதியிருக்கிறது என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ மேலே என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா MWE Bronze V2 550 வாட் அப்படிங்கிறது எழுதியிருக்காங்க. இதில் வந்து 230 வாட் இன்புட் இருக்குது. ஆக்சுவலாக 230 வாட் இன்புட்டு 550 வாட் வந்து நம்ம பவர் சப்ளை வந்து கொடுப்போம். ஸோ இந்த சைடில் அதே தான் எழுதியிருக்காங்க. தென் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா இதோட ஃபீச்சர்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறது இதில் போட்டிருக்காங்க. ஸோ என்னென்னு பார்ப்போம். சிங்கிள் ப்ளஸ் 12 வாட் ட்ரைல் அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. தென் வந்து 120 mm HDB ஃபேன். ஸோ HDB ஃபேன் இருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. DC to DC டெக்னாலஜி. இதோட ஸ்பெஷல் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா DC to DC டெக்னாலஜி அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன காம்பனன்ட்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன ஒயர்ஸ் வந்து பவர் சப்ளை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இதில் போட்டிருக்காங்க. என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ATX 24 பின் 1, EPS 4+4 பின் வந்து 1, சாட்டா வந்து 2 கொடுத்துருக்காங்க. பெரிஃபரல் அதாவது இந்த ஹார்ட் டிஸ்க் இதெல்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு 3 பின் கொடுத்துருக்காங்க. சாட்டா வந்து 2 கொடுத்துருக்காங்க. இது வந்து 150 mm, ரெண்டு 150 mmக்கு 2 சாட்டா ஒயர் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லதாக இருக்கும். ஸோ 2 இருந்தால் பரவாயில்ல, 1 ஓகே. அண்ட் வந்து இதோட பவர் சப்ளை வந்து எவ்வளோ எடுக்குது அண்ட் நாய்ஸ் எப்படி எடுக்குது அப்படிங்கிறத இங்கே ஒரு கிராஃப் கொடுத்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து பவர் ரொம்பவே கம்மி பண்ணும், அதாவது பவர் கன்சப்ஷன் வந்து அதிகமாக எடுக்காது, கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிறத இந்த கிராஃப்டில் சொல்லியிருக்காங்க, கீழே உள்ள கிராஃப்டில். ஸோ ஓகே, இந்த ஓவரால் எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சாச்சு. இந்த ப்ராடக்ட் வந்து எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 3800 ருபீஸ்க்கு வாங்கினேன். இதை வந்து நம்ம கிரண் அண்ணா தான் ஸ்பான்சர் பண்ணி கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து 450 வாட் வந்து நம்ம பிசியில் வந்து போட்டிருந்தோம். இந்த 450 வாட் பத்தலை அப்படிங்கிறதுனால தான் அந்த 550 வாட் போட்டிருக்கோம். ஸோ இந்த 550 வாட் போட்டதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிறது நம்புகிறேன். ஸோ நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறதுனால ஆல்ரெடி ஒன்று வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன். 550 வாட் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துச்சு. ஸோ அதனால மறுபடியும் இதே கூலர் மாஸ்டர் 550 வாட்டை வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஆக்சுவலாக நல்ல பவர் சப்ளையில் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ண ஒரு 550 வாட் பவர் சப்ளை அப்படின்னா கூலர் மாஸ்டரோட இந்த பவர் சப்ளை. ஸோ இதை வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாம் வாங்க. எங்கடா இருக்குது? போதா இருக்கா? ஓகே, இதை வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாம். வா. ஓகே, ஸோ இதை வந்து திறந்தோன்னே இதுக்குள்ளே வந்து ஒரு கைடு கொடுத்துருக்காங்க. ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு கைடு, ஒரு நார்மல் பேப்பரு. ஸோ இந்த நார்மல் பேப்பரில் எப்பயும் போல சரி ஃப்ரீ போடும், இது தேவையில்லை இப்போதைக்கு நம்மளுக்கு. ஆக்சுவலாக பவர் சப்ளை அண்ட் ஒரு ஒயரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயர் கொடுத்துருக்காங்க. இந்த ஒயர் பார்த்திங்கன்னா கிரைண்டர் பின் கிடையாது, நம்ம இந்தியன் வெர்ஷனுக்கு இது வந்து செட் ஆகாது. வேறு ஏதாவது கனெக்டர் கூட தான் யூஸ் பண்ணிக்கணும், இல்லைனா வேறு ஒயர் தான் நம்ம வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இதை பார்த்திங்கன்னா இது வந்து செட்டே ஆகாது. சில ஸ்விட்ச் போர்ட்ஸில் மட்டும்தான் இது வந்து செட் ஆகும். ஸோ அதனால் நம்ம இது தேவையே படாது நம்மளுக்கு மோஸ்ட்லி. ஸோ இதை வந்து வச்சிடலாம். அடுத்து இதில் வந்து ஒரு கனெக்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆக்சுவலாக இதுதான் அதோட கனெக்டர். இப்படி தான் இருந்தது. இதை வந்து மூடுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. தேவைப்படாதப்போ இதை வந்து மூடி வச்சுக்கலாம். எப்படியும் தேவைப்படாது அப்படிங்கிறத அவங்களே ஒரு கவர் வந்து கொடுத்துருவாங்க. இந்த பாருங்களா, தேவைப்படாது அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிச்சு, அதனால் யூஸ் பண்ணவே போகிறதில்ல. அடுத்தது ஒரு ஸ்க்ரூ பாக்ஸு, ஒரு 4 ஸ்க்ரூ போட்டு ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் வச்சு தான்
இந்த 4 ஸ்க்ரூ வச்சு தான் நம்ம வந்து கம்ப்யூட்டரில் வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அடுத்தது இதில் இருக்க பவர் சப்ளைஸ் ஒயரு. ஸோ இதில் வந்து எல்லா ஒயரையும் டைப் பண்ணி ஒரு நாட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நாட்டை வந்து அவுக்கலாம். அடுத்தது ஸோ இதில் வந்து இந்த டைப் பண்ணி ஒரு ஒயரில் கொடுத்துருக்காங்க. தென் வந்து இந்த ஒயர்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே 150 mm சொல்லியிருந்தாங்கல்ல. ஸோ ஒரு ஒயர்லாம் லாங்காக இருக்குது. ஸோ நிறைய ஒரு பெரிய பிசியாக இருந்தாலும் நம்ம வந்து ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு பெரிய ஒயராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நான் மாடுலர். இது வந்து நம்மளுக்கு வந்து ஒயர் வந்து பின்னி இல்லாமல் ஒரே பட்டையாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலாக எல்லா ஒயருமே ஈஸியாக இன்ஸ்டால் பண்ண முடியும். 24 பின்னு, இது வந்து 12 பின்னு. ஸோ இது வந்து CPU உள்ளது PCIe. அடுத்தது வந்து இந்த பெரிஃபரலுக்கு கொடுத்துருந்தாங்கல்ல. ஸோ மற்ற ஃபேனு, லைட்டு, LED எல்லாத்துக்கும் வந்து இந்த ஒயரை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 24 பின்னு. இது PCIe, CPU, பெரிஃபரல், PCIe ஸ்லாட்டுக்கு அண்ட் பெரிஃபரல் மற்றபடி எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒயரும் நல்லா லாங்காக தான் இருக்குது. ஈஸியாக வந்து ஒயர் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ நல்லா தான் இருக்குது. இதில் இருக்க ப்ளஸ் எல்லாமே வந்து சொல்லியாச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் இந்த பாம்பு மாதிரி இருக்குல்ல மாடுலர் ஒயர் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ எதில் மாட்டுறது அப்படிங்கிறது தெரியாமல் முடிக்காமல் ஈஸியாக வந்து மாட்டுற மாதிரி எல்லாமே எழுதி கொடுத்துருக்காங்க. தென் வந்து அடுத்தது மெயினாக நம்ம வந்து பவர் சப்ளை ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ பவர் சப்ளை எடுத்தாச்சு. பவர் சப்ளையை ஓப்பன் பண்ணி இது வந்து நல்ல ஒரு பபுள் பாக்ஸ்குள்ளே வந்திருக்கு. பபுள் ரேப்புக்குள்ளே வந்திருக்கு. இந்த ரேப் நீங்கள் அதாவது எப்போயாவது ஃப்ரீயாக இருக்கும்போது சும்மா ஜாலியாக போர் அடிக்கும் போது ஜாலிக்காக இதை வந்து உடச்சி விளாட்லாம். இதை வந்து கீழே வச்சு நீங்கள் வந்து குத்துறீங்க, கீழே குத்தாதீங்க. இது வந்து ரொம்ப வலிக்குது. இது வந்து நீங்கள் மடித்து எப்போயாவது வீணாக இந்த மாதிரி உடச்சி விளாடுங்க. அது சவுண்ட் கேட்குதா? ஸோ இது மாதிரி உடச்சி அப்புறமே விளாடுங்க. ஸோ மெயினாக நம்ம பவர் சப்ளைக்கு வந்துடுவோம். ஸோ ஒரு பில்டு குவாலிட்டி ஃபஸ்ட் எடுத்தோன்னா நல்லா செக் பண்ணி பார்ப்போம். ஸோ எல்லாத்தையுமே அமுத்தி கழட்டுதா வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிப்போம். ஸோ இங்கே ஒரு ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல். பில் குவாலிட்டி ஓகே. ஸோ இதில் வந்து நடுவில் ஒரு ஃபேனே இருக்கும் அப்படிங்கிறத இந்த இதுலேருந்து போட்டிருந்தாங்க. அது என்னது HDB ஃபேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நாய்ஸ் அதிகமாக வராது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஓகே. ஸோ இது ஃபுல்லாக நம்ம எல்லாத்தையுமே அன்பாக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் இன்ஸ்டாலேஷன் நான் தனியாக வந்து ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து அட்டாச் பண்ணி நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி ஒவ்வொன்றா நான் வாங்கி வந்து என்னோட பிசியில் வந்து அட்டாச் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பவர் சப்ளையை நம்மளுக்கு வாங்கி கொடுத்தது வந்து கிரண் அண்ணா. இந்த பவர் சப்ளை தான் இப்போ வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இந்த பவர் சப்ளை வந்து ஒவ்வொன்றும் ட்ரீம் தான் எனக்கு. ஸோ ஒவ்வொன்றா தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து கீபோர்டு வாங்கினேன், மைக் வாங்கினேன், மவுஸ் வாங்கினேன். இது வந்து ஆக்சுவலாக நம்ம சேனலில் செகண்ட் அன்பாக்சிங் வீடியோ. ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மவுஸ் இப்போது ரன் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த வீடியோலே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மவுஸை தான் வந்து அன்பாக்ஸ் பண்ணி ஒரு சின்ன வீடியோ தான் போட்டிருந்தேன். அன்பாக்சிங் மாதிரி பண்ணல. ஆக்சுவலாக மெயினாக வந்து அன்பாக்சிங் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மட்டும்தான். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் வந்து ஏன்னா நம்ம வாங்குறதுனால இந்த வீடியோ வந்து நான் இப்போ அன்பாக்ஸ் பண்ணி போடுறேன். ஸோ வாங்க இந்த பவர் சப்ளை வந்து நம்ம பிசியில் வந்து இன்ஸ்டால் பண்ணி பார்ப்போம். இப்போ அன்பாக்ஸ் பண்ண பவர் சப்ளையை நம்ம வந்து கம்ப்யூட்டர் வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வாங்க பார்த்துடலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த பேனலை வந்து கட்டணும். அப்படின்னா ஒயர் எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிட்டு இப்போ பவர் சப்ளை கைட்ட வேண்டியது தான் பாக்கி. ஸோ நம்ம இப்போ கிட்ட ப்ராப்பரான ஸ்டுடியோஸ்லாம் கிடையாது. ஸோ அதனால் குவாலிட்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் பண்ணவே முடியாது என்னால். என்னோட பெட்டில் தான் எல்லா வீடியோவுமே நான் பண்ணியிருக்கேன். என்னோட டேபிள் மேனுவலாக ரெடி பண்ண ஒரு டேபிள் இருக்குது. கம்ப்யூட்டர் டேபிளும் கிடையாது. ஸோ நார்மலாக ஒரு டேபிள், அதில் ஒரு சின்ன ஸ்டாண்டு. ஸோ ஆல்ரெடி வெப்கேம் கொடுத்த அந்த ஸ்டாண்டில் தான் வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ வந்து பவர் சப்ளை வந்து கைட்டிட்டு அந்த பவர் சப்ளை புது பவர் சப்ளை வந்து இன்ஸ்டால் பண்ணலாம். ஆல்ரெடி மாட்டிருந்தோம்ல அதே மாதிரி ஒரு ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க அதுலேயும். ஸோ இந்த ஸ்க்ரூவை தான் நம்ம புதுசாக உள்ள ஸ்க்ரூவே அதை இன்ஸ்டால் பண்ணலாம். பிகாஸ் வந்து புதுசாக போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குல்ல.
இப்போ வந்து எல்லா ஸ்க்ரூவையுமே கட்டியாச்சு. ஸோ பவர் சப்ளை மட்டும் வெளில எடுத்து ஆகணும். ஸோ பவர் சப்ளை வெளில எடுத்து ஆல்ரெடி போட்டிருக்க ஃபோர்ஸ் கட்டியாச்சு. இது வேணும் அப்படின்னா செகண்ட் நான் கொடுக்க தான் போகிறேன் எப்படியும். ஸோ இதை விற்றுட்டா நம்மளுக்கு வந்து ஒரு சேனலுக்கு வந்து ஒரு இன்கமாக இருக்கும். ஸோ அதனால இந்த பவர் சப்ளை நான் விற்க தான் போகிறேன். ஸோ OLX நான் இப்போ போட்டுருவேன், இன்றைக்கி நாளைக்கு இல்லைனா போட்டுருவேன். இது வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எதுனாலும் ஓகே தான். ஸோ நான் வந்து இதை கொடுக்க தான் போகிறேன். ஸோ அதை யார்கிட்ட கொடுத்தா என்ன அப்படிங்கிறது ஒரு நல்ல ரேட்டுக்கு, ஒரு மிட் ரேஞ்ச் ரேட்டுக்கு வந்து நான் அதை வந்து கொடுக்க தான் போகிறேன் கண்டிப்பாக. ஸோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நம்மளோட புது 550 வாட் அந்த பவர் சப்ளை வந்து நம்ம வந்து மாட்டுவோம். ஸோ இது அந்தளவுக்கு அதை விட வெயிட்டாலாம் இல்லை. ஸோ இது 450 எவ்வளோ வெயிட்டாக இருக்கும், அதை விட வந்து இது வெயிட்டாக இருக்குது. ஆக்சுவலி இது வெயிட்டே இல்லை, சாரி இது வெயிட் இல்லை. ஸோ நல்லா தான் இருக்குது இது. ஸோ இதை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணலாம். எந்த பக்கம் இருக்குது, 550 வாட் ஃப்ரண்ட் சைடு. ஸோ இதை வந்து நம்ம இந்த பக்கம் வச்சு மேலே வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். CPU போட்டுருக்கோம். ஸோ நம்ம ஃபேனுக்கு பக்கத்தில் ஒரு CPU அப்படிங்கிற இதை வந்து சொன்னா போதும். ஃபர்ஸ்ட் ஒயர் CPU, தேவைப்படுற ஒயர் எல்லாத்தையுமே நம்ம மாட்டிட்டோம் அப்படின்னா அடுத்தது நம்ம பார்க்க மீதி எல்லாத்தையுமே நம்ம மாட்டிக்கலாம். இது வந்து 24 பின்னு. இதில் என்ன நம்ம மதர் போர்டுக்கு வந்து மெயினான பவர் சப்ளை வந்து போகுது. ஸோ இதை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணலாம். இப்போ வந்து ஹார்ட் டிஸ்கில் மாட்டியாச்சு. ஸோ இது வந்து SSDயோட ஷார்ட்டாக கேபிள் இது. ஸோ இதனால தென் வந்து ஒன்று வந்து ஹார்ட் டிஸ்க்கு மாட்டியாச்சு, இன்னொன்று மெயினாக நம்ம SSD கொடுத்தாகணும். ஏன்னா OS அதில் தான் பூட் ஆகும். அதே இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம வந்து SSDக்கு வந்து பவர் கொடுப்போம். ஸோ SSDயை மீடியம் மடக்கி உள்ளே வச்சிடலாம். தென் வந்து SSDக்கு ஒன்று, இதுக்கு ஒன்று கொடுத்தாச்சு. எப்படியும் வந்து ஹார்ட் டிஸ்க் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து PCIe இப்போதைக்கு தேவைப்படாது, பிகாஸ் வந்து CPU ஒயரிங் இருக்குல்ல. ஸோ அதனால் இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து கிராஃபிக்ஸ் கார்டுக்கு பவர் சப்ளை கொடுக்குறதா இருந்தால் கொடுத்துருந்துருக்கலாம். பட் நம்மக்கிட்ட அந்த கிராஃபிக்ஸ் கார்டு இல்லை. ஸோ அதனால் கிராஃபிக்ஸ் கார்டு கொடுக்கல. ஸோ இப்போ வந்து SSDயோட ஒயர்லாம் மாட்டிட்டு நம்ம கம்ப்யூட்டரை ஆன் பண்ணி பிசி வந்து இந்த கேபினெட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கேபினெட்லாம் இல்லை. அடுத்த கேபினெட் வாங்கணும்னு ஆசை. ஒரு RGB கேபினெட் இருந்தது அப்படின்னா ஒரு பிசி வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்த வீடியோ லைவ் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிடுங்க. அதையும் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மந்த் எதுவும் சேலரி வந்தது அப்படின்னா ஸோ அதையும் வந்து மாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான். மாற்றிட்டு இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை இருக்குது. ஸோ பண்ணுவோம் அதையும். ஸோ இந்த மந்த் வந்து எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு ஸோ அந்த கேபினெட் வாங்க முடிஞ்சால் வாங்கிடுறேன். வாங்கிட்டா நம்ம வந்து பிசி வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். ஸோ அடுத்தது மாற்ற வேண்டிய 2 அப்கிரேட் இருக்குது, மேஜர் அப்கிரேடு. ப்ராசஸரு, கிராஃபிக்ஸ் கார்டு.
இந்த ப்ராசஸரை யூஸ் பண்ணிவிட்டு அதே வேறு கிராஃபிக்ஸ் கார்டு போட்டோம் அப்படின்னா அது வந்து அந்தளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்காது. ஏன்னா இதில் i5 9th Gen இருக்குது. ஸோ வேறு ஏதாவது RTXயில் போட்டோம் அப்படின்னா கிராஃபிக்ஸ் கார்டு அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காது. ஸோ ரைசன் போட்டுட்டு RTX போட்டோம் அப்படின்னா செம்மையான பர்ஃபார்மன்ஸ் எடுத்து கொடுக்கும். ஸோ அதனால மேஜர் அப்கிரேட்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வந்து அப்கிரேட் பண்ணிடலாம்.